இப்பொழுது ரெடி ஆகிடுச்சு. நம்மளுக்கு நல்ல ஒரு கிறிஸ்பியான அவுட்டிங் லேயர் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம வந்து ஆயிலிருந்து இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு டிஷ்யூவில் மாற்றி சேஞ்ச் பண்ணிக்கலாம். பக்கத்தில் நான் டிஷ்யூ வச்சுருக்கேன், அதில் போட்டு விட்ருக்கேன். ஆயிலும் உங்களுக்கு அவ்வளோக்கா பிடிக்காது. நல்லா நீங்கள் கரெக்டான ஹீட்டில் ஆயில் வச்சு போட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்காது. இப்போ பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. நான் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் அதோட சவுண்டு. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டால் போதும். அதே போல் கொஞ்சமாக லைட்டாக மிளகாத்தூள் போடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.